ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு தரமான ஃபியர் ரேங்கடு தான் சம்பவம். ஃபியர் ரேங்கடு டைமண்டில் இருக்கிறேன். வாங்க புஷ் பண்ணுறோமா இல்லைன்னு பார்க்கலாம். தரமான ரேங்குங்க, வாங்க போய் புஷ் பண்ணலாம். இன்றைக்கே ஹீரோ கச்சா அடிப்பேன் ப்ரோ நான் இன்றைக்கே ஹீரோய்க்கு கச்சிட்டா எல்லாருமே ஒரு லைக் போட்டுருங்க. நான் இப்போ கூட அச்சா ஒன் டாப் ஒரு லைக் போடுங்க. பார்த்திங்க இப்போ வாங்க ஒன் டாப் எப்படி அடிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு M500 எடுத்துக்கிட்டு கிட்ட வந்தால் எப்படி தூக்குறீங்கன்னா இப்படி வி மாதிரி இப்படி வந்து இப்படின்னு தூக்கணும். தூரமாக இருந்தால் ஸ்ட்ரைட்டாக தூக்கணும். இந்த சைடில் இருந்தால் இப்படின்னு தூக்குங்க. ஒன் டாப் ஆகணும். ஓபி பாடுங்க ஓபி அடிக்கிறேன் பாருங்க. ஊக்காங்களாம் அந்த பொண்ணு போட்டுனது நம்மளும் தான் ஐயட்டா வச்சு எனக்கு கூக்காங்க போகிறது. பொண்ணு இல்லையா அது பையனா ஆட்டுமா? நெக்கிச்சிட்டிங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டு அவர்கிட்ட போயிட்டு தோகுறாரு. அல்ட்டிலாம் பிடிக்கல. சூப்பரா ப்ரோ. என்கிட்ட ஃப்ரெண்டு பேருக்கு வந்துச்சு. இந்த 2 பேரும் மட்டும் இப்போ யூஎம் ஸ்கின்னு இன்னைக்கு போயிடுச்சுடா. அதுதான் கடுப்பு. இன்னைக்கு போயிடுச்சு. அதான் லைக் பண்ணுறங்க. மெயினாக லைக் நம்ம சேனலை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ ஹெட்ஷாட் அடிக்கிறத அப்படி பாருங்க. வெறித்தனமாக அடிக்கலாம். அங்கே பாய் எவனுமே காணோம். இது நான் டாப் அப்லாம் அவ்வளோலாம் பண்ண மாட்டேன். நீங்கள் டாப் அப் பண்ணால் சொல்லுங்கள். ரெடியும் வாங்கின்னு தான் பண்ணுவீங்கன்னு எல்லாருமே தெரியும். நான் கூகுள் பேல போயிட்டு பண்ணுவேன். ஆனால் நான் ஒன் டாப் தான் அடிப்பேன். டாப் அப்னே நான் பண்ண மாட்டேன். டாப் அப் அது வயிற்றுக்கு வாங்கி சாப்பிட்டேன். நான் டாப் அப் பண்ணுறதுக்கு எங்கடா எவனுமே காணும். அதோ அடிக்கிறானுங்க. தேங்க்ஸ் ப்ரோ ஒருத்தவன் நாக்கு வச்சதுக்கு. ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. இங்கே ஒரு ஐயா நாக்கு ஒரு எப்படிக்காவா? ஆமாம். டேய் நாடா 2 பேரும் போயிட்டானுங்களே. சரி 2 பேர் வந்து ஒரு தலை போயிட்டாங்க. அவங்க பார்க்கவே இல்லை ப்ரோ. ஆனால் இப்படி வந்து போயிட்டாங்க. இது எக்ஸாம் இதை கம்முட்டிங்கன்னு சொல்லிட்டுனுக்குறாங்க, சரிங்களா? இது டபுள் ரேட் ஆக ஸ்கின்னுங்க. நான் ஸ்கின் அவ்வளோவா வச்சு வாங்க மாட்டேன். ஆனால் அடிக்கிறதுல என்ன கொஞ்சம் ஆள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பிவிஎஸ் கேமிங் எல்லாருமே தரமாடுவாங்க. நான் பிக் ஃபேன் இஸ் வார்லுப்பு ஒயிட் டேபிள் ஃபோர்லாம் தரமாக அடிப்பாங்க. வின்சென்ஸோ அதோட சூப்பராக அடிப்பாங்க. வின்சென்ஸோ வார்லுப் தாம்புவாங்க. மை ஃபேவரட் வார்லுப். ஃபேவரட் இஸ் வார்லுப். ஆனால் வார்லுப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ் கலெக்ஷன் அழகாக இருப்பார் அவர். அதுதான் அவர் எனக்கு பிடிக்கும்னு. நான் யூஐடி வேணும்னா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. யூஐடி ஹேக் ஐடி நான் சொல்லவே மாட்டேன். எல்லாம் ஜிகிரெட். நான் ஜிகிரெட் யார்கிட்ட துத்துன்னு வாயை விட்டாது. நீங்கள் இதெல்லாம் ஜிமெயில் பாஸ்வேர்டு காட்டுற டாப் அப் பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன்ட்டு குத்துறாடிங்க பாஸ்வேர்டோட. அப்படி தான் குத்தியேன். 2 ஐடி போச்சு. யாருமே இல்லை. அது எங்கள் அண்ணன் தான் இருக்கான். நாடோ கலகட்டம் போடு ப்ரோ. வேறு லெவல் ப்ரோ. நீங்கள்
வேறு லெவல். வணக்கம் ஆட்டம் வெறித்தனமாக இருக்குதா? ஓ பாய் சை நான் இந்த ஃபேமஸ் எக்ஸ்கால எக்ஸ் ஃபேமஸ் எக்ஸ் சட் என்ன சொல்லிட்டு இருக்கலாம் ப்ரோ. 2 பேர் வந்தாங்க, அழகாக முடிச்சு விட்டோம். லைக் எனக்கு 1K தான் ப்ரோ. லைக் ஒரு 100 வந்தால் கூட எனக்கு போதும். அதுக்கு 100 கரெக்டாக வச்சிடாதீங்க, சாரி. ஒரு 100 லைக் வந்தால் அப்புறம் யார் ஃபஸ்ட்டு யார் ஒரு லைக் போடுறாங்களோ அவங்களுக்கு அல்லாக்கு கிஃப்ட்டு. அல்லாக் நான் வாங்கலை, ஆனால் கிஃப்ட் வண்டி அனுப்பிச்சேன். மேக்ஸிமம் கேரக்டர் வச்சனால தான் ப்ரோ நான் ஃபாஸ்ட்டாக மெடிக்கெட்லாம் சுற்றுறேன். நான் எப்பயோ செத்துருப்பேன். பார்த்தீங்களா, ஒளிராடா யாருக்கிட்ட ஒளிரடா பிச்சக்கா. ஒரு விவஸ்தை வேணா யார்கிட்ட ஒளிரணும். நீங்கிட்ட போயிட்டு நான் ஹைவே ஒளிரன்னே எல்லாம் தப்புதா. ஐயோ என்னங்க ப்ராச்சு கோலா ஆயிடுச்சு. எப்படி சூப்பராச்சுண்ணா ப்ரோ? சூப்பராச்சுண்ணா கொஞ்சம் கிளாப் தட்டுங்க, இல்லைனா கொஞ்சம் லைக் போடுங்க. செட்டிங்ஸு கன்று சுடுற பட்டனை எவ்வளோ வைக்கிறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். இதை வந்து 47ல் வச்சுக்கோங்க, இது வந்து 100ல் வச்சுக்கோங்க, இது வந்து சின்னதாக வச்சுக்கோங்க. மெடிக்கேட் இது எல்லாருமே இப்படி வச்சா இது சும்மா தூங்கினாலே 1 டாப் போடுவாங்க, சரிங்களா? அதான் சிக்கு வேறு மற்றபடி எதுவுமே இல்லை. கிக்கலாம் நான் வச்சுன்னுக்கிற செட்டிங்ஸும் நான் வச்சுன்னுக்கிற பிளேயிங்க்கும் தான் எனக்கு காரணம். ப்ரோ எப்படிக்கு மேலே இருட்டாகுது. எப்படி இருந்தாலும் அவங்க 2 பேர் செத்துருவானுங்க. ஒரு ஆஃப்லைன் வேறு. 2 பேரும் எப்படி இருந்தாலும் கீழே தான் இறங்க போகிறாங்க. அவங்க கீழே இறங்க போகும் தரத்தன்னு அழுத்தி விட்டு இல்லை வேணாம் மேலே ஏறிடலாம். ஐயோ ஓகே ஓகே நானும் ஓகே. இப்போ 1 டாப் உள்ள போகுது பாரு. இப்போ 1 டாப் உள்ள போகுது அது பாரு. ஓகே ஓகே நம்ம ஓகே சண்டி கை சாப்பாடு. சை ரீலோட் ஆயிடுச்சு ப்ரோ. இங்கே வாங்க ப்ரோ சை ஒரு நாக்கு ப்ரோ. சரி ரிவேஸ்டானே ஷட் ரிவாச் கொண்டுட்டான். இனிமேல் தான் டாப்அப் பண்ணோம். ரெடி மர கையிலே இருக்குது. டாப்அப் பண்ணலாமா வேணாமான்னு தோணுது. யார் இந்த வீடியோவுக்கு லைக் போடுறீங்களோ ரெடியும் உண்டு. ரெடி மற்ற வீடியோவில் சொல்லுவேன் பாருங்க. இந்த வீடியோவில் சொன்னால் நீங்கள் எல்லாருமே சாராக 30 ஆஃபருக்கு போட்டுப்பீங்க. அது தெரிஞ்ச விஷயம். அதுதான் அடுத்த வீடியோ லைக் யார் 100K
ஏதோ எனக்கு அந்த இடத்துல அப்போ தான் ரெடி டப்பு டப்புன்னு நீங்கள் போட்டால் ரெடி முண்டு இல்லை வீட்டில் அவங்க அம்மா போடுவாங்க பண்டு. தீபாவளி, ஹாப்பி தீபாவளி நண்பா. தீபாவளி எல்லாருமே சூப்பராக கொண்டாடிருக்கீங்க, சொல்லுங்கள். கொண்டாடிருக்கீங்களா? மேஜிக் கியூப் எடுத்துங்க எல்லாருமே. சில பேர் எடுக்கலைன்னா இந்த கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்க மாட்டேன். இது பாய் 15 லைஃப்பில் பாருங்க ஒருத்தன் ஓடி வந்தான் பார்த்தீங்களா? பாருங்க முடிக்கிறானா? ஓடு ப்ரோ, முடி எடுக்கிறாடா, எடுத்து கேட்குறான் மேய்க்கு எடுக்கிறா. நீனும் மேய்க்கிட்டுறா. இந்த பயம் இருக்கணும் நம்ம மேய்க்கிட்டு கொடுத்துருண்ணா. மேலே என்னடா இது அதிசயம்? எங்கே இருக்கானே தெரியல. வா உள்ள போய் பார்க்கலாம். உள்ள அடி வாங்குறான் பாருங்க. உள்ள அடி வாங்கிட்டான். வணக்கம். ரெட் கேமிங் ஐஸுக்கா? அதான் ப்ரோ, ரெட் கேமிங் தான் எங்கள் அண்ணன். அவன் நல்லா தான் ஆடுவான், ஆனால் டாப்அப் நிறைய பண்ணுவான். டாப்அப் பண்ணுறதுல அவன் மிஞ்ச ஆளே இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த வார்லுக்கு மிஞ்ச டாப்அப் யாருமே இல்லை ப்ரோ. 1 லேக் டாப்அப் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாரு. எப்போ பண்ணுறாரு பார்க்கலாம். ப்ரோ இப்போ மண்டை வந்துச்சா? நான் சாவேலாமா? என்ன ஹெல்மெட் போட்டுனுங்கிறான்? கடப்பாறை ஹெல்மெட்டாக போட்டுனுங்கிறான். கடப்பாறை கூட தென்னிட்டாங்க. ஓடு ஒருத்தன் ஆஃப்லைன் பிளேயரை தான் ஃபஸ்ட்டு நாக்கு அடிப்பான். ஏன்னா ஆஃப்லைன் அடிக்கவே மாட்டான். ஏய் டேய் பார்க்கவே இல்லை. சை ஒரு 2 பேர் தான் இருக்கிறாங்க. முடிச்சிடுவீங்களான்னு பார்க்கலாம். முடிச்சிட்டா நல்லாயிருக்கும். டிஓஎஸ் ஸ்குவாட் விளாட்றாங்க. ஓடு ப்ரோ, வேறு லெவல். எல்லாருமே லைக் போட்டால் தான் அவங்க ஒரு மாதிரி வெறித்தனமாக ஆடுவாங்க. ஐயோ ஒருத்தவங்க லைக் போட்டுக்கிறான்டா, வாங்கடா இனிமேல் வெறித்தனமாக ஆடலாம். எல்லாருமே நீங்கள் எங்கே எடுத்தால் லைக் போட்டுனே இருங்க, அப்போ தான் வெறித்தனமாக ஆடுவானுங்க. இல்லைன்னா பாட்டு மாதிரி இதை பாருங்க எப்படி ஆடுறான் பாருங்க வெறித்தனமாக. இவனும் டாப்அப் தான் பண்ணிருக்கான். சாம்சன் எக்ஸமைட்லாம் எடுத்துக்கிறான் பாருங்க. சாம்சன் ஒன்றும் லெவல் மேக்ஸ் இல்லையா? சோட்டாக்கு லெவல் மேக்ஸ் உள்ள. ஓ ஷை சார், தேங்க்யூ வாட்சிங். ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. பாய்.